கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் லொகேஷன்ல தாங்க இந்த கியூட்டான பப்பீஸ் எல்லாருமே அடாப்ஷன் வந்திருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஃபீமேலுங்க. ஒரே ஒரு மேல் டாக் மட்டும் தாங்க இருக்கு. இந்த குட்டிகள் பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டு பக்கத்துல தாங்க இருக்கு. நம்ம வீட்ல சுத்தமா இடம் இல்லாதனால நெறைய குட்டிகள் ஏற்கனவே இருக்கிறதுனால, இவங்கள அங்க வச்சே கொஞ்சம் கேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுட் மட்டும் குடுத்துட்டு இருக்காங்கங்க. ஸோ கோயம்புத்தூர் நம்ம மேட்டுப்பாளையம் லொகேஷனுக்குள்ள எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு பெண் குட்டிகளுக்கு கருத்தடைக்கும் நாங்க சப்போர்ட் பண்ணி தரோங்க. இந்த வீடியோவ முடிஞ்ச அளவு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கோயம்புத்தூர் மட்டும் இல்லாம, நீங்க ஈரோடு, திருப்பூர்ல இருந்தீங்கனாலும், உங்கனால வந்து எடுத்து கடைசி வரைக்கும் பார்த்துக்க முடியும்னா, தாராளமா அடாப்ஷன் பண்ணலாம். கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.